எந்த ஒரு பொருளையுமே 3Dல பிரிண்ட் பண்றதுக்கு முன்னாடி முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பெட் லெவலிங். இந்த பெட் லெவலிங் பார்த்தோம்னா ஈவனா இருக்கணும். அதே சமயம் நாசலுக்கும் பெட்டுக்கும் இடையில ஒரு சீரான கேப் இருக்கணும். அந்த கரெக்டான கேப்பை மெயின்டைன் பண்றதுக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாசலுக்கும் பெட்டுக்கும் நடுவுல ஏஃபோர் ஷீட்டை வச்சு செட் பண்ணுவாங்க. ஆனா இது வந்து அவ்வளோ கரெக்டான வே கிடையாது. எது கரெக்டான வே அப்படின்னா நம்ம டிசைன் பண்ணும்போது கொடுப்போம்ல லேயர் ஹைட். இந்த ப்ராடக்ட்டை இந்த லேயர் ஹைட்ல பில்ட் பண்ணணும்னு அந்த லேயர் ஹைட் வந்து நாசலுக்கும் பெட்டுக்கும் நடுவுல கிளியரன்ஸ் இருக்கணும். அந்த லேயர் ஹைட் இருக்குல்ல அதை எப்படி நம்ம மேனுவலா கரெக்டா கொடுக்குறது அப்படின்னா அதுக்கு தான் ஃபீலர் கேஜ் இருக்கு. இந்த ஃபீலர் கேஜ்னா என்ன அப்படின்னா இது வந்து நிறைய ஸ்ட்ரிப்பா இருக்கும். இந்த ஸ்ட்ரிப் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திக்னஸ்ல இருக்கும். அதிலே மென்ஷன் பண்ணிப்பாங்க ஒவ்வொரு ஸ்ட்ரிப்போட திக்னஸ் வந்து எத்தனை mm அப்படின்னு. இப்போ நம்ம கொடுத்த டிசைனோட லேயர் ஹைட் 0.12 mm வச்சிருந்தோம் அப்படின்னா அது எங்க இருக்கு பாத்தீங்களா 0.12 அப்படின்னு. இந்த 0.12 எடுத்து நாசலுக்கும் பெட்டுக்கும் நடுவுல வச்சு கிளியரன்ஸ் கேப் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்தா அது வந்து கரெக்டானது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.